ஏன் கரிகால் பெருவளத்தான் கட்டிய கல்லணையை பலரும் அதிசயமாக உற்று நோக்குகிறார்கள்? ஆதியில் தோன்றிய அணைகளின் வரலாற்றுச் சோடுகளை திரும்பி பார்த்தால் காணாமல் போன அணைகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. அதில் விரல் விட்டு எண்ணத் தகுந்த வகையில் உள்ள அணைகள் மட்டுமே இன்னமும் புழக்கத்தில் உள்ளன. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் கரிகாலன் கட்டிய கல்லணை இன்னமும் பயன்பாட்டில் இருப்பது எப்படி என்று அதிசயித்து நிற்கிறது உலகம். நீர் மேலாண்மை என்ற நீரியல் நிர்வாகத்தை உலகுக்கு உரத்து கூறிய தமிழர்களின் தொன்மை தொழில்நுட்பத்தை அறிந்து வியந்து நிற்கின்றனர் பலர். இதே தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டு அணை கட்டும் சூத்திரத்தையும் இந்த நீர் சூழ் உலகு பின்பற்றவும் செய்கிறது. இவையெல்லாம் மிகையான பேச்சல்ல, ஓடும் நீரில் எழுதப்பட்ட சரித்திரமும் அல்ல, காலம் கடந்து நம் கண்முன்னால் காண கிடைக்கும் உண்மை. இந்த உண்மையை பறைசாற்றும் வண்ணம் இன்று வரைக்கும் உறுதியுடன் நின்று சோழவள நாட்டுக்கு நீர் பங்கீடு செய்து வருகிறது கரிகாலனின் கல்லணை. இயற்கையோடு இணைந்து வாழத் தொடங்கிய மனிதன் இயற்கையை தன்வயப்படுத்தி உணவு உற்பத்தியையும் தொடங்கியுள்ளான். அப்போது இயற்கை சீற்றங்களையும் எதிர்கொண்டுள்ளான். ஆற்றின் போக்கிலேயே பாசன முறைகளை மேம்படுத்திய தமிழர்களின் வாழ்விலும் வெள்ளப்பெருக்கு எனும் இயற்கை சீற்றங்கள் எட்டி பார்த்துள்ளன. வருவிசை புனலை கற்சிறை போல என்று பாடிய தொல்காப்பியமும் வரும் புனல் கற்சிறை கடுப்ப என்று பாடிய மதுரை காஞ்சியும் பண்டைய தமிழர்கள் ஆற்று நீரை தடுத்து அணை கட்டிய வரலாற்றை எடுத்துச் சொல்கிறது. நீரோட்டத்தை கட்டுப்படுத்தவும் திசையை மாற்றவும் நீரை தேக்கி வைக்கவும் வெள்ள கட்டுப்பாட்டிற்காகவும் வேளாண்மைக்கு பகிர்ந்தளிக்கவும் நீர் மின்சாரம் தயாரிக்கவும் இன்றைய காலங்களில் அணைகள் கட்டப்படுகின்றன. பண்டைய காலங்களில் அணைகளே கிடையாது. அணை கட்டுவதற்கு தேவையான பொறியியல் அறிவியலே வளர்ந்திராத நேரம். அணை கட்டுமானத்திற்கு தேவையான பல நூறு எந்திரங்கள் கண்டறியப்படாத காலம். நீரியல் ஆய்வு, நிலத்தியல் ஆய்வு, சூழலியல் ஆய்வு, பருவநிலை ஆய்வுகள் எல்லாம் தொடங்காத தருணம். ஒன்றுமே இல்லாத காலத்தில் பண்டைய தமிழரின் நீர் மேலாண்மையை பறைசாற்றும் விதமாக காவிரியில் எழுந்து நின்றது கல்லணை. காவிரிக்கும் கல்லணைக்கும் மன்னர் காலங்களில் வேறு பெயர்கள் இருந்திருக்கலாம். சங்க இலக்கியங்களில் கரிகால சோழ பேராறு என்று குறிப்பிடப்படுகிறது. பொன்னியாறு என்ற பெயரும் உண்டு. கல்லணையின் பெயர் கற்சிறை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனாலும் ஆங்கிலேயரின் வருகைக்கு பின்னர் காவிரி, கல்லணை என்ற இப்பெயர்களே நிலை பெற்றுவிட்டன. காவிரியின் கரை கரிகார் சோழக்கரை என்று அழைக்கப்பட்டதாக சோழர்கால கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. பொன்னி கரை கண்ட பூபதி என்று கரிகாலன் அழைக்கப்பட்டுள்ளான். 2ஆம் நூற்றாண்டு காலத்தில் சோழ நாட்டை ஆண்டு வந்தார் மன்னர் கரிகாலன். கரிகால மன்னனின் புகழை பட்டினப்பாலை, பொருநராற்றுப்படை, தெலுங்கு சோழ கல்வெட்டுகள், திருவாலங்காட்டு செப்பேடுகள் எடுத்துரைக்கின்றன. கரிகாலனுக்கு கரிகால வளவன், கரிகால் பெருவளத்தான், வளவன், திருமாவளவன், கரிகால் சோழ பெருவளத்தான் போன்ற பல்வேறு பெயர்களும் உண்டு. கடற்படை துணையோடு கரிகார் சோழன் கடல் கடந்து இலங்கையை வென்று வந்த கதையை கலிங்கத்து பரணி கூறுகிறது. வடக்கு இமயம் வரை சென்று வெற்றி கொண்டதை சிலப்பதிகாரம் எடுத்து காட்டுகிறது. இன்றைய தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் வட்டம் தோக்கூர் கிராமத்திற்கும் கோவிலடி என்று அழைக்கப்படும் திருப்பேர் நகர் கிராமத்திற்கும் இடையே அமைந்திருக்கிறது கல்லணை. கல்லணையின் நீளம் 329 மீட்டர் அல்லது 1080 அடி. அதன் அகலம் 12.20 முதல் 18.30 மீட்டர் அல்லது 40 முதல் 60 அடி. மேலெழும்பிய அணையின் உயரம் 4.57 முதல் 5.49 மீட்டர் அல்லது 15 முதல் 18 அடி. வற்றாத வளமான ஆற்றில் எந்நேரமும் பெருக்கெடுத்து ஓடும் நீரினை மறித்து கட்டப்பட்டு இன்றளவிலும் பயன்பாட்டில் இருக்கும் கல்லணை குறித்த ஆச்சரியங்கள் பொறியியல் தொழில்நுட்பத்தின் பாடமாகவும் அமைந்துவிட்டது. அணையின் அடித்தள பரப்பு மட்டும் 54,000 சதுர அடி. ஆற்றுப்படுகையில், அதுவும் மணற்பாங்கான இடத்தில் அணைகள் கட்டுவதற்கே அசாத்தியமான துணிச்சல் வேண்டும். கல்லணை கட்டுமானத்திற்கு 69,01,200 கன அடி கருங்கற்பாறைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த பாறைகள் எங்கே கிடைத்தன, எப்படி கொண்டு வரப்பட்டன, ஆற்றை அளந்து நீரை பிளந்து பெருவெள்ளத்தின் நடுவே எவ்வாறு பொருத்தப்பட்டன என்ற ஆய்வுகள் இன்னமும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. திருச்சியிலிருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள குளித்தலை அருகே காவிரியின் வடகரையில் உள்ள திருங்கோய்மலை பகுதிகளிலிருந்து பெருங்கற்கள் கொண்டு வரப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. கர்நாடக மாநிலத்தின் பிரம்மகிரி குன்றில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 4400 அடி உயரத்தில் இருக்கும் தலைக்காவிரி என்ற இடத்திலிருந்து காவிரி ஆறு உற்பத்தியாகிறது. 320 கிலோமீட்டர் தூரம் கர்நாடகாவிலும் 416 கிலோமீட்டர் தூரம் தமிழ்நாட்டிலும் 64 கிலோமீட்டர் இரு மாநில எல்லைகளிலுமாக சுமார் 800 கிலோமீட்டர் தூரத்திற்கு வங்கக்கடலை நோக்கி ஓடுகிறது காவிரி. ஒகேனக்கல்லிலிருந்து பவானி வரை வடக்கிலிருந்து தெற்கு திசை நோக்கி ஓடுகின்ற காவிரி நீலகிரி மலையில் உற்பத்தியாகி ஓடி வரும் பவானி ஆற்றுடன் கைகோர்த்து பின்னர் கிழக்கு திசை நோக்கி பயணிக்கிறது.
கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து வரும் நொய்யல் ஆறு, கேரள மாநிலம் மூணாறு பகுதியிலிருந்து வரும் அமராவதி ஆறுகளுடன் இணைந்து அகண்ட காவிரியாக பெருக்கெடுத்து வருகிறது. திருச்சியை நெருங்கி வருகையில் எலமனாறு பகுதியில் காவிரி, கொள்ளிடம் என இரண்டாக பிரிந்து சகோதர ஆறுகளாக ஒரே திசையில் இணையாக பயணிக்கின்றன. கல்லணை அமைந்துள்ள இடத்தில் காவிரிக்கும் கொள்ளிடத்திற்கும் இடையே மீண்டும் ஒரு இணைப்பு ஏற்படுகிறது. கல்லணை கட்டு முன்பு காவிரியில் அதிக வெள்ளம் வரும்போது வேளாண் நிலங்கள் சேதத்திற்குள்ளாகியுள்ளது. கல்லணை கட்டப்பட்டுள்ள இடத்தின் அருகே வடகரையை உடைத்து கொண்டு காவிரி வெள்ளம் கொள்ளிடத்தில் பாய்ந்துள்ளது. வேளாண் மக்கள் ஒன்று கூடி கரையை பலப்படுத்துவதும் வெள்ளம் புகுந்த நிலங்களை சீர்படுத்துவதும் வெள்ளம் அடிந்த பின்பு குளங்களில் தேங்கிய வண்டல்களை அகற்றுவதும் தொடர்கதையாகவே இருந்துள்ளது. அணைகள் இல்லாத காலத்தில் பருவமழை காலங்களில் வரும் காவிரியில் புரண்டு வரும் வெள்ளம் கரையோரங்களில் பலத்த அதிர்வுகளை ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. பலர் ஆற்று நீரில் அடித்துச் செல்லப்பட்டு பல உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த செய்தி மன்னரின் கவனத்திற்கும் சென்றுள்ளது. உறையூரை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்த கரிகால் மன்னனுக்கு வெள்ளத்தால் நாட்டு மக்கள் படும் அவதி கவலையை உண்டாக்கியுள்ளது. தலைநகரம் உறையூர் மட்டுமின்றி கடல் கடந்து வாணிபம் செய்யும் தமிழர்களின் வங்கக்கடல் துறைமுகமான புகார் பட்டணத்திலும் வெள்ளம் புகுந்து சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பெருவெள்ளத்தால் ஏற்படும் அழிவுகள் காரணமாக வேளாண் உற்பத்தி பெரிதும் பாதிப்புக்குள்ளாகியது. இதனால் உணவு தட்டுப்பாடும் பல சமயங்களில் ஏற்பட்டுள்ளது. இதனால் பர்மா போன்ற நாடுகளிலிருந்து உணவு தானியங்கள் இறக்குமதி செய்யப்படும் நிலை கூட ஏற்பட்டுள்ளது. கடல் கடந்து இலங்கை, பர்மா நாடுகளில் விளைந்த உணவுப் பொருட்களும் தானியங்களும் சோழர்களின் துறைமுகமான காவிரி பூம்பட்டினத்தில் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. இதற்கெல்லாம் மாற்று என்னவென்று யோசித்தான் மன்னன் கரிகாலன். பொங்கி வரும் காவிரியின் வேகத்தை குறைக்க என்ன வழி என்று ஆலோசித்தான். அத்தோடு வரும் நீரை எப்படி ஆக்கபூர்வமாக பயன்படுத்தி கழனியை செழிக்கச் செய்யலாம் என்ற யோசனையிலும் இறங்கியுள்ளான். அந்த யோசனையில் உதித்ததுதான் கல்லணை என்ற மாபெரும் வரலாற்று சின்னம். ஏட்டறிவு பெற்ற அறிஞர் பெருமக்களும் பட்டறிவு கொண்ட வேளாண் நிலக்கிழார்களும் மன்னரவையில் ஒன்றாக கூடி விவாதங்கள் நடத்தியிருக்கலாம். ஆற்று நீரை இறைத்து குறைக்கவும், மாற்று வழியில் நீரோட்டத்தை திருப்பிவிட்டு தூர்க்கவும், பள்ளம் தோண்டி சுண்ணாம்பு காரையால் கட்டி எழுப்பவும் பலவாறு ஆலோசனைகள் நடந்திருக்கக்கூடும். இறுதியாக மதிநுட்பமும் மனதிற்பமும் கொண்டு அந்த கட்டுமான திட்டத்தின் கரு உருவாகி இலக்கை அடைந்திருக்கக்கூடும். ஏனென்றால் நீர்வள நிலவள திட்டங்களை முற்கால சோழ மன்னர்கள் அப்படித்தான் திட்டமிட்டு செயல்படுத்தியிருக்கிறார்கள். வடக்கே ஓடும் கொள்ளிடம், தெற்கே ஓடும் காவிரி இரண்டும் நெருங்கும் தோகூர் என்ற ஊரின் அருகே காவிரி நேராகச் செல்லாமல் கொள்ளிடத்தில் கலந்தது. இதனை தடுத்தால் காவிரி பாசனப்பகுதி வளமாகும். வெள்ளம் அதிகம் வந்தால் இருபுறமும் பிரிந்தோடும், வண்டல் சேருவது தடுக்கப்படும் என்ற எண்ணத்தில் அந்த இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடும். கூகூர் கோயில் கல்வெட்டிலும் கரிகாலன் பற்றிய செய்திகள் இருக்கின்றன. ஆனால் காட்டு யானை போல திமிரிக் கொண்டு வரும் வெள்ளத்தை தடுத்து அணை கட்டுவது என்பதே இயலாத காரியம். காவிரியில் எப்போதும் நீர் நிறைந்து காணப்பட்ட காலம் அது. மேற்கு தொடர்ச்சி மலை வளமாக இருந்த காலத்தில் பெய்யும் மழையின் அளவும் அதிகமாக இருந்தது. பிற்காலங்களில் கட்டப்பட்ட கிருஷ்ணராஜ சாகர் அணை கூட இல்லாத காலத்தில் வெள்ளம் தடைகளோ தேக்கங்களோ இல்லாமல் அகண்ட காவிரி அகண்ட கரைகளை தொட்டுக்கொண்டு புரண்டு வந்து கொண்டிருந்த காலம். இன்னும் சொல்ல போனால் கிருஷ்ணராஜ சாகர் மற்றும் மேட்டூர் ஆகிய அணைகள் கட்டி நீரை தேக்கிய போது கூட மழைக்காலங்களில் கல்லணையில் நொடிக்கு 2 லட்சம் கன அடி நீர் கரை புரண்டு ஓடியுள்ளதாக சுழலியல் அறிஞர் நக்கீரன் குறிப்பிடுகிறார். அப்படியெனில் கட்டற்ற காலங்களில் நொடிக்கு எத்தனை கன அடி நீர் கடந்திருக்கக்கூடும் என்று எண்ண முடிகிறது. ஆகவே இதன் குறுக்கே அணையை கட்டுவது என்பது இயலாத காரியம். ஆனாலும் எண்ணி துணிந்தான் கரிகாலன். நீரோட்டத்தையும் நிலமட்டத்தையும் ஆராய்ந்த மன்னன் அணை கட்டும் பணிகளை தொடங்கினான். நீரோட்டத்தின் குறுக்கே அணை கட்டினால் மண் அரிப்பு அதிகம் ஏற்படும், நீரோட்டத்தின் இணையாக கட்டினால் மண் அரிப்பு குறைவாக இருக்கும் என்று கணித்தனர். கல்லணை அமைந்திருக்கும் இடங்களின் அருகே மலைத்தொடர்களோ குன்றுகளோ கூட கிடையாது. இதனால் திருச்சியை தாண்டி பல 100 குன்றுகள் தேர்வு செய்யப்பட்டு கற்களின் உறுதி சோதிக்கப்பட்டு பாறைகள் உடைக்கப்பட்டன. பாறைகளை கொண்டு செல்ல மாடுகள் பூட்டிய பாரவண்டிகள் மட்டுமே இருந்துள்ளன. அதனால்தான் கல்லணையில் பயன்படுத்தப்பட்ட கற்கள் அத்தனையும் 5 அடி நீளத்திற்கும் குறைவாக, 3 அடி அகலத்தை தாண்டாத, 1.25 அடி உயரத்தை எட்டாத, 2 டன் மட்டுமே எடையுள்ளதாக இருக்கின்றன. கச்சிதமாக வெட்டி எடுக்கப்பட்ட பாறைகளை ஆற்றோர பாதை வழியாகவே பாரவண்டிகள் கொண்டு வந்து சேர்த்தன. பாய்ந்தோடும் வெள்ளத்தின் வேகத்திற்கு ஈடுகொடுத்து கல்லணையை எப்படி கட்டுவது என்று ஆலோசித்தான் கரிகாலன். கன்னி முயற்சியாக அவையில் ஆலோசித்த தொழில்நுட்பத்தின்படி கற்கள் ஒவ்வொன்றாக ஆற்றில் உருட்டி விடப்பட்டன. நீரோட்டத்தின் போக்கில் ஏற்படும் மண் அரிப்பினால் கற்கள் நீரில் புதைந்தன. புதைய புதைய அந்த கற்களின் மேல் அடுத்தடுத்து கற்கள் இடப்பட்டன. கடற்கரையில் நிற்கும்போது அலையடித்தால் நம் கால்கள் மணலில் புதையும் என்கிற எளிய தொழில்நுட்பம் அங்கே பயன்படுத்தப்பட்டது. மேலே உள்ள பாறைகளின் அழுத்தம்
நீரோட்டத்தில் ஏற்பட்ட மணல் அரிப்பு காரணமாக பாறைகள் உள்ளே இறங்கின. 2 கற்களும் ஒன்றுக்கொன்று ஒட்டிக்கொள்ள களிமண் கலந்த பசை போன்ற பொருள் பயன்படுத்தப்பட்டது. இதுபோன்று தரையின் அடியாழத்தில் பாறை வரும் இடம் வரைக்கும் கற்களை மூழ்கடிக்கும் வித்தைகளை சோழ நாட்டில் செயல்படுத்தி காட்டினர். எளிமையான தொழில்நுட்பம்தான், யாருடைய மதிக்கும் எட்டாத தொழில்நுட்பம் என்பது கல்லணையை ஆய்வு செய்வது வரைக்கும் யாரும் அறியவும் இல்லை. குன்றுகளை உடைத்து பாறைகளை பெயர்க்கவும் கட்டுமானத்தில் உதவி செய்யவும் இலங்கையின் ஒரு பகுதியை வென்று சிறைபிடிக்கப்பட்ட சிங்கள சிப்பாய்கள் வேலையாட்களாக பயன்படுத்தப்பட்டுள்ளனர். கற்களை இழுத்து வர யானைகளும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. தொழில்நுட்பம் தெரிந்த சோழர்களுக்கு சுத்தியல், கடப்பாறை, மண்வெட்டி, அரிவாள், கோடாரி, ரம்பம், கத்தி, கயிறு, மரங்கள் மட்டுமே பயன்பாட்டு பொருளாக இருந்துள்ளன. காவிரியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது சாதாரண நாட்களிலும் வண்டல் படியாத அளவிற்கு கொள்ளிடத்தில் நீரோட்டத்தில் அடித்துச் செல்லும் வகையில் வளைந்து நெளிந்த அமைப்பாகவே கல்லணை கட்டப்பட்டுள்ளது. காவிரி வெள்ளம் இடதுபுறமாக வடிந்து கொள்ளிடத்தில் கலக்கின்ற வகையில் இன்றைய உத்தமர் சீலி, கிளிக்கூடு கிராமங்கள் இடையே ஏராளமான முண்டுக்கற்கள் தரையில் பதிக்கப்பட்டுள்ளன. முக்கொம்பிற்கு முன்பாக முசிறி என்ற இடத்தில் அகண்ட காவிரியின் தென்கரையில் கருங்கல் மதகு வாய்க்கால் அமைக்கப்பட்டு சோழர்கால கல்வெட்டும் உள்ளது. கல்லணையிலிருந்து பிரிந்து செல்லும் வெண்ணாற்றங்கரையின் கச்சமங்கலம் பகுதியில் கற்சிறை எனப்படும் சிறிய தடுப்பணை உருவாக்கப்பட்டுள்ளது. கல்மதகு, கற்சிறை, கல்லணை போன்றவை சோழர்கால காவிரி நீர் மேலாண்மைக்கு சான்றாக விளங்குகின்றன. எகிப்து நாட்டின் தலைநகரம் கெய்ரோவில் காராவி ஆற்றின் குறுக்கே சாத்தெல் கஃபாரா என்ற அணை கட்டப்பட்டுள்ளது. 348 அடி நீளம், 265 அடி அகலத்துடன் தரைக்கு மேலே 37 அடி உயரத்தில் பெருங்கற்களால் கட்டப்பட்ட அணை அது. ஆற்றின் குறுக்கே 78 அடி அகலத்தில் 37 அடி உயரத்திற்கு பாறாங்கற்களால் இருவேறு சுவர்கள் எழுப்பப்பட்டு இரு சுவர்களுக்கும் இடைப்பட்ட 120 அடி பகுதியில் கூழாங்கற்கள் கொட்டப்பட்டு அந்த அணை உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த அணையிலும் காரை கட்டுமானம் பயன்படுத்தப்படவில்லை. நீரொழுங்கிகள், மணல் புகைகளும் அமைக்கப்படவில்லை. தொல்லியல் துறையின் கரிம வடிவ ஆய்வின்படி இந்த அணை 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கருதப்படுகிறது. ஆனால் உலகின் தொன்மையான அணை என்று கருதப்படும் சாத்தெல் கஃபாரா என்ற அணை இன்று பயன்பாட்டில் கிடையாது. ஆனால் அதே தொழில்நுட்பங்களோடு 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டப்பட்ட கல்லணை இன்றும் பயன்பாட்டில் உள்ளது. அதனால்தான் ஆய்வாளர்களும் பொறியியல் தொழில்நுட்ப வல்லுநர்களும் கல்லணையை தேடி வந்து கொண்டிருக்கின்றனர். 1777 ஆண்டில் எழுதப்பட்ட மெக்கன்சி ஆவண குறிப்புகளில் அணைக்கட்டி என்று கல்லணை குறிப்பிடப்பட்டுள்ளது. கல்லணையின் ஒரு முனையிலிருந்து மறுமுனை வரை 2-3 வளைவுகளுடன் காணப்பட்டது. அதன் முகடு மட்டமாக இல்லாமல் சாய்வாக இருந்தது. கிழக்கு முனையை விட மேற்கு முனை அதிக உயரம் கொண்டது. அது குறுக்கிலும் சாய்வாக இருந்தது. சில பகுதிகளில் ஒழுங்கான மற்றும் சீரான சாய்வுகள் இருந்தன என்று கல்லணையின் பொறியியல் தொழில்நுட்பத்தை மெக்கன்சி குறிப்பிட்டுள்ளார். 1804 ஆண்டில் காவிரி பாசன பகுதிகளின் பரப்பை அதிகரிக்கவும் நீர் மேலாண்மையை மேம்படுத்தவும் இராணுவ பொறியாளர் ஜேம்ஸ் கால்வெல் கல்லணை பகுதிக்கு வந்தார். கல்லணையின் உயரத்தை மேலும் உயர்த்தினால் கூடுதல் நீரை தேக்கி வேளாண்மைக்கு பயன்படுத்தலாம் என்பது அவரது எண்ணம். அதன்படி மதகுகள், நீர் ஒழுங்கிகள் அமைக்கப்பட்டன. வண்டல் படிந்த கல்லணையில் மணற்போக்கிகள் அமைக்கும் திட்டத்துடன் சர் ஆர்தர் காட்டன் தலைமையிலான பொறியாளர் குழு அணையை ஒட்டி தோண்டும் போதுதான் அந்த கல்லணையின் மூலப்பகுதியை பார்த்து அதிசயித்து போனது அந்த குழு. சுமார் 12 அடி ஆழத்திற்கு ஒன்றன் மேல் ஒன்றாக அங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் பெரிய பெரிய பாறை பாளங்களைக் கண்டு இது என்ன விந்தை என்று அசந்து போனார்கள். பாறைகளுக்கு இடையே கட்டுமானங்கள் எதுவுமே கிடையாது. களிமண் பூச்சிகள் மட்டுமே இருந்துள்ளன. புரியாத புதிரான அணையின் கட்டுமான ரகசியத்தை சிறிது சிறிதாகவே புரிந்துள்ளார் ஆர்தர் காட்டன். 1828 ஆண்டு முதல் தொடர் ஆய்வு செய்த சர் ஆர்தர் காட்டன் கல்லணையை தி கிராண்ட் அணை என்று புகழ்ந்துள்ளார். 1830 ஆண்டில் கல்லணையில் மணல் போக்கிகள், நீர் ஒழுங்கிகள் அமைக்கப்பட்டு அணை மேம்படுத்தப்பட்டது. காவிரி ஆறு முக்கொம்பில் தென்புறமாக காவிரி, வடக்கு புறமாக கொள்ளிடம் என 2ஆக பிரிகிறது. காவிரிக்கும் கொள்ளிடத்திற்கும் இடையே தீவு போன்று திருவரங்கம் அமைந்துள்ளது. கொள்ளிடத்தின் ஆற்றுப்பகுதி தாழ்வாகவும் காவிரி சற்று உயரமாகவும் இருப்பதால் காவிரி பாசன பகுதிகளுக்கு போதுமான நீர்வரத்து இல்லை. கல்லணையின் தொழில்நுட்பத்தை கற்றுக்கொண்டு அறிவியல் வளர்ச்சியால் உருவான புதிய புதிய இயந்திரங்களின் துணை கொண்டு கொள்ளிடத்தின் குறுக்கே மேலணை என்ற நீரொழுங்கி அமைப்பை 1834 ஆண்டில் ஆர்தர் காட்டன் உருவாக்கினார். ஆர்தர் காட்டன் பயன்படுத்திய இயந்திரங்கள் ஆந்திர மாநிலம் ராஜமுந்திரியில் அவரது பெயரிலான அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளன. 1840 ஆண்டில் வெள்ளத்தை சமாளிக்கவும் நீரோட்டத்தை முறைப்படுத்தவும் காவிரி வெள்ளமும் கொள்ளிடத்தின் உபரி நீரும் வேளாண்மைக்கு முறையாக பயன்படுத்தப்பட வேண்டுமென கீழணை என்ற அமைப்பையும்
ஆர்தர் காட்டன் உருவாக்கியுள்ளார். 1886ஆம் ஆண்டில் இயல்பாகவே நீரை திருப்பும் வகையில் மதகுகளும் அமைக்கப்பட்டன. பின்னர் 1889ஆம் ஆண்டில் அந்த மதகுகளின் உயரம் அதிகரிக்கப்பட்டது. 1909ஆம் ஆண்டில் கல்லணை பகுதியில் வளைவுகள் அமைக்கப்பட்டன. 1925ஆம் ஆண்டு முதல் 34 வரையிலான காலகட்டத்தில் வெள்ளத்தடுப்பு நடவடிக்கைகளாக பல்வேறு மேம்பாட்டுப் பணிகளும் செய்யப்பட்டன. மணற்பாங்கான ஆற்றின் நடுவே பெரும் பாறைகளை அமிழச் செய்து அணை கட்டும் திட்டத்தை காவிரியை விட 5 மடங்கு அதிகம் நீர்வரத்து உள்ள கோதாவரி ஆற்றில், அதாவது இன்றைய ஆந்திரா அன்றைய சென்னை மாகாணத்தில் தௌலீஸ்வரம் என்ற இடத்தில் 1874ஆம் ஆண்டில் வெற்றிகரமாக செயல்படுத்தி காட்டினார் ஆர்தர் காட்டன். பின்னாட்களில் அதுவே பொறியியல் தொழில்நுட்பத்தின் சூத்திரமாகவும் மாறிவிட்டது. எண்ட் ஆன் மெத்தட் என்று அழைக்கப்படும் இந்த தொழில்நுட்பத்தின்படிதான் ஆற்றை மறித்து மணற்பாங்கான இடங்களில் அணைகள் கட்டப்படுகின்றன. கப்பல்கள் வந்து செல்லும் துறைமுகங்களில் கடல் அலைகளின் வேகத்தை கட்டுப்படுத்த 2 கைகளும் அரவணைப்பது போன்ற வளைவுகள் கடல் நீரினுள் அமைக்கப்படுகின்றன. அத்தகைய அமைப்பை உருவாக்க கரிகால சோழன் காலத்து எண்ட் ஆன் மெத்தட் என்ற தொழில்நுட்பத்தின்படிதான் கற்கள் கொட்டப்படுகின்றன. 1850ஆம் ஆண்டு முதல் அமெரிக்காவில் பின்பற்றப்படும் டம்பிங் ராக்வில் என்ற தொழில்நுட்பம் கல்லணை தொழில்நுட்பத்தை பின்பற்றுவதாக தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக ஆய்வு தெரிவிக்கின்றது. அணையின் மேல் வழிந்து செல்லும் நீர், அணையின் கீழ் கசிந்து செல்லும் நீர் இரண்டாலும் பாதிக்கப்படாத வகையில் கசியும் அடித்தளத்தில் அமையும் கட்டமைப்பு என்ற சிக்கல் நிறைந்த தொழில்நுட்பத்தில் கல்லணை கட்டப்பட்டுள்ளதாக இன்றைய பொறியியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர். 1853ஆம் ஆண்டில் தென்னிந்தியாவின் பாசனம் என்ற நூலை எழுதிய பேர்ட் ஸ்மித் என்பவர் கல்லணை மிகப்பெரிய பொறியியல் சாதனை என்று வியந்து பாராட்டியுள்ளார். கல்லணை கட்டப்பட்ட விதம் குறித்தும் தொழில்நுட்பங்கள் பற்றியும் வெளிநாட்டவர்களின் குறிப்புகள் மட்டுமே உள்ளன. சங்ககால இலக்கியங்கள், கல்வெட்டுகள், ஓலைச்சுவடுகளில் அணை கட்டும் தொழில்நுட்பம் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் கரிகால் சோழனின் கைவண்ணத்தில் உருவான இந்த அணையை பற்றி பல பாடல்கள் உலா வருகின்றன. குலோத்துங்க சோழன், ராசேந்திர சோழன் ஆகிய மன்னர்கள் தன் முன்னோர்களின் நீர் மேலாண்மை குறித்து வியந்து பாராட்டுகின்றனர். மன்னர் கரிகாலர் பெருவளத்தான் புகழை மட்டும் பாடவில்லை, காவிரியில் கரை கண்டு கல்லணை கட்டிய பெருமைகளும் அதில் அடங்கியுள்ளது என்று தமிழ் அறிஞர்கள் எடுத்து காட்டுகின்றனர். கல்லணையின் வடகரை மதகிலிருந்து பிரியும் உள்ளாறு சற்று தூரத்தில் கொள்ளிடம் ஆற்றில் கலந்து விடுகிறது. பெருவெள்ள காலத்தில் வரும் மிகை நீர் காவிரி, வெண்ணாறு ஆறுகளில் ஓடுவதோடு மட்டுமின்றி வடகரை உள்ளாறு வழியாக கொள்ளிடத்திற்கும் சென்று விடுகிறது. கல்லணையிலிருந்து பிரியும் காவிரிக்கு 42 மதகுகள், வெண்ணாறுக்கு 30 மதகுகள், கல்லணை கால்வாயில் 6 மதகுகள், கொள்ளிடம் பகுதியில் 33 மதகுகள் என்று மொத்தம் 111 மதகுகள் அமைக்கப்பட்டுள்ளன. தேவைக்கேற்ப நீரை திறந்துவிட்டு மேலாண்மை செய்து வருகிறார்கள். குடிமக்களின் குறை கேட்ட மன்னன் கரிகாலன் காவிரியின் உடைப்பு சரி செய்திட வேளாண் மக்களோடு தனது படை வீரர்களையும் பணிக்கு அனுப்பியுள்ளான். பெரும் பாறைகளை கொண்டு வந்து கொட்டியுள்ளான். கரைகளை சரி செய்து நிரந்தர தீர்வினை எட்டிய மன்னனை மக்களும் புகழ்ந்துள்ளனர். அதனால்தான் பொன்னிக் கரை கண்ட பூபதி என்று கரிகால் மன்னனையும் மன்னன் கட்டித்தந்த காவிரி கரையை கரிகாலக் கரை என்றே அழைத்துள்ளனர். காவிரியின் ஆற்றுப்பெருக்கு கொள்ளிடத்தை நோக்கி பாய்வது குறைந்தாலும் தற்போது அணை கட்டப்பட்டுள்ள இடத்தில் வடகரையில் அடிக்கடி உடைப்பு ஏற்பட்டே வந்துள்ளது. உயரமான காவிரியும் தாழ்வான கொள்ளிடமும் இயற்கையிலேயே அப்படி அமைந்து விட்டதால் அதற்கான நிரந்தர தீர்வுதான் ஆற்றை மறித்து கற்களை கொட்டி உருவாக்கப்பட்ட கல்லணை. 6 அடிக்கும் குறைவான கல்லணையில் இருந்து ஆற்றுப்பெருக்கு காலத்தில் தானாகவே கொள்ளிடத்தில் வெள்ள நீர் வடிந்துள்ளது. ஒரு அணை உருவாக்கப்பட்டால் காடுகள் அழிக்கப்படும், விலங்குகளும் மனிதர்களும் இடம்பெயர்வார்கள். ஆற்றின் நீரோட்டத்தில் வலசை செல்லும் நீர்வாழ் உயிரினங்களும் பாதிக்கப்படும். நூற்றுக்கணக்கான சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் நிலங்கள் நீரில் மூழ்கும். இதுபோன்ற எந்தவிதமான சுற்றுச்சூழல் பாதிப்புகளையும் ஏற்படுத்தாமல் நீரோட்டத்தின் போக்கில் வேளாண்மைக்கும் பயன்படும் வகையில் நிரந்தர நீராண்மை தொழில்நுட்பத்திற்கு சான்றாக, சூழலியல் நண்பனாக பெருமையோடு வீற்றிருக்கிறது கல்லணை என்ற கற்சிறை. மண்ணின் செழிப்புக்கும் மக்களின் மலர்ச்சிக்கும் வித்திட்ட பெருமிதத்தோடு கல்லணை அருகிலேயே யானை மேல் சிலையாக வீற்றிருக்கிறான் காவிரியை கட்டுப்படுத்தி கழனிகளை வளப்படுத்திய கரிகாலர் சோழ பெருவளத்தான்.